பிரபாடாக்ஸ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டோட மழை நிலவரம் என்னவா இருக்கு அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த வீடியோவில் சென்னையில் என்ன நிலவரம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், வேளச்சேரி ஃப்ளைஓவரில் அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாரெல்லாம் கார் வச்சுருக்காங்களோ அவங்க கொண்டாந்து நம்ம கார் சேஃபாக இருக்கணும். ஏன்னா போன வருஷமே நம்மளுடைய கார் நிறைய செலவு பண்ணோம், மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காரை கொண்டாந்து ஃப்ளைஓவர் மேலே நிறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நூற்றுக்கணக்கான கார் நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுக்கு கூட நேற்று ஈவினிங் வரைக்கும் போலீஸ் காரை இங்கே நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எந்தெந்த கார்லாம் நிறுத்தப்பட்டிருந்ததோ அதுக்கு சார்ஜ் அப்படிங்கிறதெல்லாம் ஃபைன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னா, போலீஸ் தரப்புல இருந்து ஓரளா ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இது ரிட்டன் ஃபார்மேட்ல வரல அப்படின்னாலும் பொதுமக்கள் இதை மாதிரி ஃப்ளைஓவரில் காரை நிறுத்திக்கலாம், ஆனால் ஓரமாக பத்திரமா நிறுத்தணும். ஸோ அதுக்கு போலீஸ் அவங்க சரியாக தான் நிறுத்துறாங்களா அப்படிங்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் அதை தாண்டி இதுக்கு ஃபைன் அப்படிங்கிறது போட வேணாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு ஓரளவு வந்திருக்கு. இது மட்டும்தான் அப்படின்னா, சென்னையில் எங்கெங்கெல்லாம் ஃப்ளைஓவர் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் இது மாதிரி பாலங்கள் இருக்கோ, அங்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக அவங்க காரை நிறுத்திக்கலாம் ஓரமா, யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. ஏன்னா போன வருஷம் எந்த அளவுக்கு மக்கள் எவ்வளவு பொருட்களை இழந்து, காரை இழந்து, அந்த கார்லாம் சும்மா ஒரு சின்ன பொருள் மாதிரி தண்ணீரை அடிச்சுட்டு போனதை அதெல்லாம் பார்த்தோம். ஸோ இப்போ இது நடக்காது அப்படின்னு போன வருஷம் இருந்து ஏமாந்து போனவங்க, அவங்க காரையே முழுசா விட்டவங்க, இல்லை பல லட்சம் செலவு பண்ணி அதை ரிப்பேர் பண்ணவங்களாம் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க எல்லாருமே இப்போ கொண்டாந்து சென்னையில் எங்கெங்கெல்லாம் ஃப்ளைஓவர் இருக்கோ அங்கே அந்த கார் அப்படிங்கிறத நிறுத்திட்டு இருக்காங்க. நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், இன்னைக்கு நைட்டு தான் சென்னைக்கு ரெட் அலர்ட் அப்படிங்கிற விஷயம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு. ஆனால் கிடையாது, இன்னைக்கு மதியமே ரெட் அலர்ட் அப்படிங்கிற விஷயத்த அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இவங்க கெஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல இவ்வளவுதான் மழை பெய்யும் அப்படின்னு. ஆனால் அதை விட அதிகமான மழை அப்படிங்கிறது இப்போ சென்னையில் பெஞ்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மணலி, வில்லிவாக்கம், அண்ணா நகர் இந்த பகுதியிலலாம் 8லேருந்து 9 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஒரே நேரத்தில் ஒரு 8 சென்டிமீட்டர் 9 சென்டிமீட்டர் மழையை ஒரு அரை நாளில் பெய்யுது அப்படின்னா, அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளுக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு மழை அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. எல்லாம் எதிர்பார்த்ததை விட முன்னாடியே இந்த மழை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும், இதுக்கு முன்னாடி கனமழை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ அதிதீவிர கனமழை அப்படின்னு சொல்ற அளவுக்கு மழை அதிகமாயிருக்கு. ஏன் இப்போ இந்த நேரத்தில் இவ்வளவு மழை அதிகமாயிருக்கு அப்படின்னா, இப்போ சென்னையில அந்த சுற்று வட்டார கடலோர பகுதியில் இந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் வங்கக்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். ஸோ அது நாளைக்கு தாழ்வு மண்டலமா மாறும். ஸோ அதனால புதன்கிழமை அன்னைக்கு சென்னை ஃபுல்லா அந்த கடலோர பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுல என்ன இன்னொரு டெவலப்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னா, அந்த தாழ்வு மண்டலமா மாறுது இல்ல, அது கரையை கடக்கிறதே சென்னையை ஒட்டி தான் கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பொழுதுமே ஒரு புயலோ ஒரு தாழ்வு மண்டலமோ இல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ ஒரு இடத்த கரையை கடக்குது அப்படின்னா அந்த இடத்த ஒரு பெரிய மழை அப்படிங்கிறது இருக்கும், ஒரு புயல் கூட இருக்கலாம், பெரிய காற்று அப்படிங்கிறதுலாம் இருக்கும். ஸோ இது சென்னையை ஒட்டி கரையை கடக்கும் அப்படின்னு இப்போ மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்கிறதுனால சென்னையில மழை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த உறுதி பண்ணியிருக்காங்க. நம்ம காரை இந்த ஃப்ளைஓவரை நிறுத்தி வைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நேற்றுலேருந்து பார்த்தோம். ஆனால் இப்போ இந்த மழை அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு 12 ஹவர்ஸாக சென்னையில் நிறைய மழை அப்படிங்கிறது பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த மழை கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற விஷயம் செய்தி வெளியான உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடியவங்க முடிஞ்சா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜவோ டிவியவோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தூக்கிட்டு போறாங்க. முடியாதவங்க வீட்டு மேலே ஏதாவது ஸ்லாப் இருந்துச்சு அப்படின்னா அது மேலே கொண்டு போய் வைக்கிறது, எப்படி அந்த பொருட்களை பத்திரப்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்த தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீட்டில் குழந்தைங்க இருந்தா இல்லை வயசானவங்க இருந்தா பாதுகாப்பான இடத்துக்கு போற வேலை அப்படிங்கிறதும் இப்போ சென்னையில தொடங்கிடுச்சு. சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 24 மணி நேரம் இல்ல ஒரு 36 மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்போ என்ன நடக்கும், எங்க வெள்ள பாதிப்பு வரும், எந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே உறுதியா சொல்ல முடியாது. மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு அளவுக்கு கெஸ் பண்ணி சொல்லுவாங்க. பட் வருஷம் நம்ம பாக்குறோம்ல, ஏதோ ஒரு அளவு சொல்றாங்க அப்படின்னா அதை தாண்டி தான் அந்த மழையோ அந்த ஃப்ளட்டோ இது வரைக்கும் நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ சென்னையில் அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா எங்கே எந்த ரோடு பிளாக் பண்ணியிருக்கு, எந்த ரோட்டில் எங்கே குழி இருக்குது அப்படின்னு தெரியாது, எந்த தரைப்பாலத்துக்குள்ள தண்ணி எந்த அளவுக்கு நிற்கிது, நமக்கு இடுப்பு வரைக்கும் நிற்கிது அந்தாண்ட போயிடலாம் அப்படின்ட்டு போவோம். பட் பார்த்தா கழுத்து வரைக்கும் இருக்கும். குழந்தைங்களை கூட்டிட்டு போறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, வயசானவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இன்னும் ஒரு நாள் இல்லை ஒரு 1.5 நாள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பாதுகாப்பான விஷயமா இருக்கும். ஏன்னா வெளியில போனாலும் பேருந்து வசதிகள் எந்த அளவுக்கு இருக்கும், ஏன்னா எல்லாமே டிராஃபிக்.
சென்னை ஃபுல்லாவே நம்ம பார்க்குறோம், ஃபுல்லா டிராஃபிக்கா இருக்கு. அப்படிங்கிறப்போ வெளியில போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு சென்னையில் எல்லா அலுவலகமே லீவ் அப்படிங்கிறத விட்டுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட லீவு போட்டுட்டு வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் சரியான விஷயமா இருக்கும். ஸோ பாதுகாப்பாக இருங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நாம வந்து ஒரு சேஃபான இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா மற்றவங்க யாராவது ரொம்ப தாழ்வான பகுதியில் இருக்காங்க, அந்த இடத்த வெள்ளம் வருது அப்படின்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. ஏன்னா இப்போவே மெயின் ரோட்லலாம் ஒரு அடி வரைக்கும் தண்ணி தேங்குறது அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. ஸோ அங்கங்கே போட் அப்படிங்கிறதெல்லாம் போட் ஸ்டாண்ட் அப்படின்னு உருவாக்கி சென்னையில் முக்கியமான எங்கெங்கெல்லாம் பள்ளிக்கரணை, வேளச்சேரி அந்த பகுதிகளெல்லாம் போட் அப்படிங்கிறது, அதாவது தண்ணி அப்படிங்கிறது நிறைய நிற்கும். ஸோ அந்த பகுதிகளெல்லாம் போட் ஸ்டாண்ட் அப்படிங்கிறத உருவாக்கி ரெடியாகவே வச்சிருக்காங்க. போட்டை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 4 அடி 5 அடி வரைக்கும் தண்ணி தேங்கின பகுதிகளில் தான் போட் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ மற்ற பகுதிகளெல்லாம் மேனுவலாக நம்மளால என்ன ஹெல்ப் பண்ண முடியும், யாராவது எங்கேயாவது இருந்தாங்கன்னா அவங்களை எப்படி காப்பாற்றுறது, ஸோ இந்த மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது இதை மாதிரி சுச்சுவேஷனில் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ ஆல்ரெடி சார்ஜ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா உங்கள் கையில் மொபைல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அங்கேருந்து வெளியில் வர முடியும். இல்லை யாருக்கோ ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட அவங்கள மொபைல் உங்கள் கையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் காப்பாற்ற முடியும். சென்னை கார்பரேஷன்லேருந்து இது தொடர்பாக எல்லாத்துக்குமே உங்கள் வீட்டில் பாம்பு வந்துடுச்சா, இல்லை உங்கள் ஏரியாவில் வந்து மரம் உறிஞ்சி விழுந்துடுச்சா, இல்லை கேஸ் லீக்கேஜ் இருக்கா, எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் இருக்கா, எது இருந்தாலும் அதுக்குன்னு தனியாக நம்பர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த நம்பர் தேவையோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இது சம்பந்தமாக எதுக்காவது தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா தொடர்பு கொண்டு கண்டிப்பாக பேசுங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, வேற யாருக்காவது அந்த ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னாலும் உடனே இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணி இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. இந்த நம்பர் அப்படிங்கிறது சென்னை கார்பரேஷன் வெளியிட்ட நம்பர் தான். இதில் ஏதாவது சேஞ்சஸ் வந்தது அப்படின்னா கூட கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் ஏதாவது அப்டேட் வந்தது அப்படின்னா உங்க கூட உடனடியாக ஷேர் பண்ணிடுறேன். இதில் என்ன ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த நியூஸ் சேனல்ஸ்லாம் இந்த சென்னையில் மழையை பற்றி போடுறப்போ கீழே வந்து கமெண்ட்ல போடுறாங்க. என்ன அப்படின்னா இந்த நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே இந்த விஷயத்த ரொம்ப எக்ஸாஜினேட் பண்ணி சொல்றாங்க, ரொம்ப அதிகமாக பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் சில விஷயங்கள்ல மேபி அப்படி இருந்திருக்கலாம், நீங்க உணர்ந்திருக்கலாம். பட் சென்னை மழை அந்த ஃப்ளட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஏன்னா சென்னையில் இருந்தவங்களுக்கு அது தெரியும். வருஷம் இது மாதிரி ஏதோ ஒரு புயல், ஏதோ ஒரு ஃப்ளட் அப்படிங்கிறது நடக்குது. எத்தனை 100 பேர் இறந்து போறாங்க, எத்தனை குடும்பங்கள் வந்து அவங்களுடைய உடைமைகளை இழந்துட்டு அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் தண்ணியில அடிச்சுட்டு போனதை பார்த்துட்டு அழுதுட்டு நின்றுப்பாங்க அப்படின்னு அந்த குடும்பங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிங்கிறப்போ இதெல்லாம் நம்ம கண்கூடா பார்க்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் நியூஸ் சேனல்ஸ் வந்து எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றாங்க அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா கண்கூடா நம்ம போன வருஷம் பார்த்தோம், மிக்ஜாம் புயல்ல எவ்வளவு பாதிப்பு நடந்தது, எத்தனை பேர் இறந்து போனாங்க அப்படின்னு. கவர்மெண்டே ஒரு 100 பேர் இறந்து போறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் விடுறாங்க அப்படின்னா அங்க அந்த மரணம் நடந்தது அப்படிங்கிறது மினிமம் ஒரு 200 இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு 200 பேர் சாகுற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை விட பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும். ஸோ இதை மாதிரி விஷயங்கள்ல நியூஸ் சேனல் வந்து எந்த விஷயங்களை எந்த அளவுக்கு உடனடியாக சொல்ல முடியுமோ சொல்றாங்க. பட் வேணா மேபி சொல்ற அந்த தோனி இருக்குல்ல, ஒருத்தவங்களை பயம் கொடுத்தாம கொஞ்சம் பாதுகாப்பாக அவங்க வந்து ரொம்ப செக்யூர்டா ஃபீல் பண்ற மாதிரி அந்த நியூஸை வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா மேபி நல்லா இருக்கும். பட் யாரும் இங்க எக்ஸாஜினேட் பண்ணிலாம் சொல்லல. சென்னையில் இருந்தவங்களுக்கு இதை பற்றி நல்லாவே தெரியும். ஸோ இப்போதைக்கு சென்னையில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் ஆல்ரெடி டிஸ்பிளே பண்ண அந்த ஹெல்ப்லைன் நம்பரை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து என்ன அப்டேட் வருது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.